ஓகே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும் மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெள்ளி குன்றம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை தன்னை கண்ட எவ்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. தலகள் அணிக்கிறீங்கள் மாத்துங்கோ ராணியக்கா. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நாங்கள் சேரமான் பெருமாள் நாயனற்ற திருக்கைலாய ஞான உலாவின் தொடர்ச்சி படிக்க போறோம். திடறிட்டதின்வரை கண் செய்த முலையாள் கடல்பட்ட இன்னமுதமன்னாள் மடல்பட்ட மாலை வாலாய குழலாள் மணநாறு சோலை இளங்கிளி போல் தூமொழியாள் சாலவும் வஞ்சனை செய்து மனங்கவருங்கண்ணு கஞ்சனத்தை இட்டங்கு அழகாக்கி அஞ்சா மணியாரம் பூண்டாளி மெல்விரலில் சேர்த்தி அணிவார்வளை தோல் மேல் மின்ன மணியார்த்த தூவன் மணற்கொண்டு தோழியர்ந்தானுமாய் காமன் உருவம் பெற எழுதி காமன். தெளிவுரை. அதாவது பேதை பருவத்து இல்லாமல் இப்பெதும்பை பருவத்தின் வருங்காலத்தில் பெரிய மாலையாவதற்கு இப்போதுதான் சிறிய மேடாக தோன்றியதோ எனும்படியான சூதாடு கருவி போன்ற தனங்களையுடையவள், கடலில் தோன்றிய இனியாமுதம் போன்றவள், இதழ் விரிந்து மலர் மாலை சூடிய கூந்தலையுடையவள், மனம் வீசும் பூஞ்சோலையில் உள்ள கிளி போன்ற தூய மழலை மொழியினல், பெரிதும் வெஞ்சகத்தை புரிந்து ஆடவர் மனத்தை கவர்ந்து கொள்ளும் வாழ்படை போலும் கண்களுக்கு மெய் எழுதி அவ்விடத்தில் அழகை தோற்றுவித்து குறையாத மணிகள் கோத்த மாலையை கழுத்தில் அணிந்து மென்மையுள்ள வீரர்களில் மோதிரம் அணிந்து அலங்காரமான வளையனும் கடகம் தோல் மீது ஒளிர தோழியர்ந்தானுமாய் தூய வெள்ளை மணல் மேலிருந்து காமன் வடிவன் தோன்ற மணல் மேல் எழுதி ராணியக்கா படியுங்கோ. கருப்பு சிலை. கருப்பு சிலையும் மலரம்பு தேரும் ஒரு பட்டு உடன் எழுதும் போல்தில் விருப்பூரும் தேனமரும் கொன்றையர் ஆர்ந்த தீர்த்தன் சிவலோகன் வானமால் ஏற்றின் மேல் வந்தனைய தானமர நன்றறிவார் சொன்ன நலந்தேற்று நான் தோற்று நின்றறிவு தோற்று நிறை தோற்று நன்றாக கை வண்டும் கண் வண்டும் ஓட கலையோட நெய் விண்ட பூங்குழலால் நின்றொழிந்தாள் மொய் கொண்ட காமனுடைய கரும்பு வில்லும் மலர் கடைகளும் தேரும் தோன்ற மனம் ஒன்றுபட்டு எழுதி கொண்டே இருக்கும் போது எவர்க்கும் விருப்பம் ஊற்றெடுக்கும் தேன் நிறைந்த அழகிய கொன்றை மாலை சூடிய தூயோனாய சுவேருமான் சிறந்த மதர்த்த விடையின் மேல் அமர்ந்து தான் இருக்கும் அவ்வழியே உலாவர நோக்கி தான் வாழ்வதன் பொருட்டு கேள்விகளால் நலத்தை அறிந்த மேலோர் அருளிய நலம் இழந்து எஞ்சியிருந்த அறிவையும் இழந்து நிறைவுடைமையையும் இழந்து மிகுதியால் கையில் உள்ள வளையல்களும் கீழ் விழ கண்களாகிய வண்டும் அதாவது கருவிழியும் காதளவோட ஆடையும் ஒரு தலை காமத்தால் அவிழ்ந்து விழ நெய்ப்பு மிக்க மலரணிந்த கூந்தலையுடைய அப்பெதும்பை விடைமேல் உள்ள பரமனை கண்டு நின்றபடியே தன்னை மறந்தனல் ஆயினாள். மங்கை வயது இப்ப 12-13. மங்கை இடங் கடவா மாண்பினால் வானிழந்த கங்கை சுழியனைய உந்தியால் தங்கிய அங்கை கமலம் அடிகமலம் மான் நோக்கி கொங்கை கமலம் முகங்கமலம் பொங்கலிலார் இரட்டிடையும் வஞ்சி இட்டிடையும் வஞ்சி இரும்பனைத்தோள் வேலொழியார் பட்டுடைய அல்குலும்
தேத்தட்டு மட்டு விரி கூந்தல் அறல் அறல் பவளம் செவ்வாய் அவ்வாயில் ஏய்த்த மணிப்புருவல் நின்னமுதம் வாய்ச்சீர் வண்டு வளாய வளர்வா சியை சுட்டி கண்டி கழுத்திற் கவின் சேர்த்தி குண்டலங்கள் காதுக்கு அணிந்து கனமே கலந்திருத்த தீதில் செழுங்கோலம் சிரித்து மாதராள். நிறந்த மங்கை பருவம் அகலாத மாண்புடைய ஒருத்தி விண்ணிலிருந்து இறங்கிய கங்கையில் நீர்ச்சுழியை ஒத்த கொப்புளையுடையவள் சாமுந்திரியாப்படி அமைந்த அழகிய கைகளும் தாமரை கால்களும் அழகிய கைகளும் தாமரை மான் போலும் மருண்ட பார்வையுடைய அழகிய அமைந்த அழகிய கைகளும் தாமரை கால்களும் தாமரை அமைந்த அழகிய கைகளும் தாமரை கால்களும் தாமரை மான் போலும் மருண்ட பார்வையுடைய அவளின் தனங்கள் இரண்டும் தாமரை திருமுகம் தாமரை மிக்க பேரழகு அமைந்து நெருங்கிய சிறிய இடையும் வஞ்சிக்கொடி பெருமை மிக்க தோள்கள் மூங்கில் எழுச்சி அமைந்த பட்டாடை உடுத்திய நிதம்பமும் தேர்னது தட்டு மனம் விரியும் கூந்தலும் கருமணல் செவ்விய வாயும் பவளம் அந்த வாயில் பொருந்திய அழிய பற்கள் சிறந்த முத்துக்கள் அது விளங்கிய அந்த வாயில் பொருந்திய அழிய பற்களும் சிறந்த முத்துக்களாக விளங்கியவளாய் சிறப்பு பொருந்திய வண்டுகள் மொய்த்ததும் ஆகிய மலர் வண்டுகள் மொய்த்ததும் ஆகிய மலர் வளர்ச்சி பெற்ற தொடு மாலையை சூட்டிக்கொண்டு கண்டி என்னும் ஆபரணத்தை கழுத்தில் அழகு பெறச் சேர்த்து குண்டலங்களை செவியில் அணிந்து பெரிய மேகலியை திருத்தமுறை உடுத்தி குற்றமில்லாத செழுமையான இயற்கை அளவுடன் சிறந்த செயற்கை அழகையும் சேர்த்து. பொற்கூட்டி பூவையை வாங்கி அதனோடும் சொற்கோட்டி கொண்டிருந்த எல்வைக்கண் நற்கோட்டு வெள்ளி விலங்கல் மேல் வீற்றிருந்த ஞாயிறு போல் ஒள்ளிய மால்விடையை மேல் கொண்டு தெள்ளிய நீர் தாழும் சடையான் தடாமகுடம் தோன்றுதலும் வாழுமே மம்மர் மெனத்தாளாய் சூழொளியான் தார் நோக்கும் தான் தாரும் நோக்கும் அவனுடைய ஏர் நோக்கும் தன்னது எழில் நோக்கும் பேரருளான் தோல் நோக்கும் தன் தோளும் நோக்கும் அவன் மார்பின் நீள் நோக்கம் வைத்து நெடிதுயிர்த்து நான் நோக்காது உள்ளம் முருக ஒளியாத வேட்கையாம் வெள்ளத்திடை அளந்தி வெய்துயிர்த்தாள் ஒள்ளிய தெளிவுரை ஈரவை சமயம் பின் அம்மா எங்கே நல்லால் பொன்னால் ஆகிய கூட்டில் இருந்த நாகனவாய் பறவையை கையில் எடுத்து அதற்கு சொற்களை பேச பழகிக்கொண்டிருந்த சமயத்தில் சிறந்த சிகரங்களுடைய வெள்ளிமலையின் மேல் எழுந்தருளிருக்கின்ற பரிதி போன்று தூய்மை உள்ள மதத்த விடை மேல் அமர்ந்துள்ள தெளிவான கங்கை தங்கிய சடையுடைய உலாவந்த சிவருமானது சடைமுடி அம்மங்கையின் எதிரே தோன்றுதலும் உணர்வோடு வாழ்வாளோ உணர்வை இழப்பாள் மயக்கம் கொண்ட மனத்தை உடையலாகி பேர் ஒளி சூழ்ந்த வடிவினாகிய பெருமான் சூடிய மாலையை நோக்குவாள் தனது மாலையையும் நோக்குவாள் அதன்பின் அப்பெருமனது அழகை நோக்குவாள் தன்னுடைய அழகையும் நோக்குவாள் பெருங்கருணை பெருமானது தோள்களை நோக்குவாள் தனது தோள்களையும் நோக்குவாள் இங்கனம் பலமுறை ஒப்பு நோக்கிய பின் அப்பெருமன் திருமார்பில் நீண்ட நேரம் பார்வையை செலுத்தி பெருமூச்சு விட்டாள் பெண்களுக்குரிய நாணத்தையும் கவனியாமல் மனம் உருக நீங்காத ஆசை வெள்ளத்தில் அழுந்தி உண்மை தோன்ற மீண்டும் ஒரு முறை பெருமூச்சு விட்டு நின்றனள். மடந்தை வயது 14-19 வரை சீத்தமிழின் தெய்வ வடிவாள் திருந்திய சீர் வாய்த்த மடந்தை பிராயத்தாள்
ஏந்த சீர் ஈசன் சிலையும் மலில்வான் பவளமும் செய்வலங்கை வேலும் திரள் முத்தும் பாசிலைய வஞ்சையும் வேயும் வளர் தாமரை மொட்டும் மஞ்சில் வருமாமதி போல் மண்டலமும் எஞ்சாய் புருவமும் செவ்வாயும் கண்ணும் மயிரும் உருவ நுசும்பும் மேந்தோளும் மறிவினிய கொங்கையும் வான்முகமுமாக்கொண்டாள் கோலம் சேர் பங்கைய போதனைய செவடியாள் ஒன் கேளல்வா மீறி ஆடுங்க கொஞ்சம். ஒன் கேளல்வாளை தண்டன்ன குரங்கினாள் வாய்த்த சீராளித்தே தட்டனைய வல்குவாள் ஊழி திருமதியும் மற்றொன்றாம் என்று முகத்தை உருவடைய நான் மீன் சூழ்ந்தாற்போல் பெருகொழியா தூய்மையுள் பொருள் துறை நிரம்பி இனிய தெய்வத் தமிழில் வடிவினாலான திருத்தமான சிறப்பு அமைந்த மடந்தை பருவமாக உடையவள் ஒருத்தி. சிறப்பு பொருந்திய சிவபெருமான் வில்லையும் எழில்மிக்க பவளத்தையும் முருகனுடைய கரத்திலுள்ள வேற்படையையும் திரட்சியான முத்துக்களையும் பசிய இலைகள் உள்ள வஞ்சிக் கொடிகளையும் மூங்கிலையும் வளர்ந்த தாமரை அரும்பையும் மேகத்தின் மேல் வரும் சிறந்த சந்திர மண்டலத்தையும் முறையே ஒத்துள்ள தோலாத புருவமும் சிவந்த வாயும் கண்ணும் பற்களும் சிறந்த இடையும் மேல்தோளும் பற்களும் சிறுத்த இடையும் மேற்தோளும் சேர்ந்துள்ள இனிய தனங்களும் ஒளியுடைய முகங்களுமாக கொண்டிருப்பவள் செயற்கை அழகு சேர்ந்த தாமரை மலரையொத்த சிவந்த பாதங்களை உடையவள் ஒளிமிக்க வாழைத்தண்டை ஒத்த தொடையை உடையவள் சிறப்பு அமைந்த சக்கரங்களை உடைய தேர்தட்டை போன்ற நிதப்பதத்தை உடைய நிதம்பத்தை உடைய அம்மங்கை முறையாக வளர்ந்து வேறு ஒரு முழு திங்கள் போலும் என்று மயங்கி நிறமுடைய விண்மீன்கள் அவள் முகத்தை சூழ்ந்திருப்பது போல் முத்தாரங்கண்டத்தணிந்தாள் அணிகலங்கள் மொய்த்தாரவாரம் மிக பெருகி வித்தகத்தாள் கள்ளும் கடாமும் கலவையும் கைபோந்திட்டு உள்ளும் பிறமும் செறிவமைத்து தெள்ளொழிய காளிங்கம் சோதி கிடப்பத் தொடுத்தமைத்த தாளிம்பத்தாமம் நுதல் சேர்த்தி தோளங்கும் தன்னரும் சந்தனம் கொண்ட பிச்சதிர் சாந்தை வண்ணம் பிறமிசையே மட்டி தாங்கு ஒண்ணுதலால் தன்னமர் தோழியர்கள் சூழத்தவி சேறி பின்னுமோர் காமரம் யாழமைத்து மன்னும் விடவண்ண கண்டத்து வேதியன் மேலிட்ட மடல் வண்ணம் பாடும் பொழுதுண்டு அடல் வெல்ல வேல் வெல்லான் வில் வெல்லான் மெல்லியலார்க்கு எஞ்ஞான்று மால் வெல்லான் ஊர்கின்ற மால்விடையின் கோல மிக்க ஒளி செய்கின்ற முத்து மாலைகளை கழுத்தில் அணிந்தாள் மற்ற ஆபரணங்களை நிரம்ப அணிந்து பேரொளியை மிகுதியாக தோற்றுவித்து அறிவின் திறமையால் தேனையும் மான் மதத்தையும் கலவை சாந்தையும் பூசி உள்ளத்து பிறத்தின் நிறைவு கொண்டு தெளிந்த ஒளியினையுடைய கலிங்க தேயப்பட்டு சேலை மிக்கு ஒளிர உடுத்தி
ஆஹா, கலிங்க தேயப்பட்டு சேலை. பொருந்திய நுதலணி வரிசைகளை நெற்றியில் சேர்த்து தோல் முழுதும் குளிர்ந்த மனம் வீசும் சந்தனத்தை எடுத்து நிரம்ப பூசி ஒளியுடைய புருவமுள்ள அம்மடந்தை அந்த மடந்தை நல்லால் அழகிய கூட்டு சாந்தை பொலிவு பெற மேல் எல்லாம் அப்பிய வண்ணம் தன்னை விரும்பிய தோழிகள் சூழ்ந்திருக்க ஒரு பீடத்தில் அமர்ந்து உணர்வை ஒருமுகப்படுத்துகின்ற ஒப்பற்ற சீகாமரம் என்னும் பண்ணை வீணையில் சேர்த்து சீகாமரம் என்னும் பண்ணை வீணையில் சேர்த்து பொருந்திய அழகுடைய திருநீலகண்ட பெருமான் மேல் பாடியுள்ள மடல் வண்ணம் என்னும் பிரபந்தத்தை பாடிக்கொண்டே இருந்த சமயம் எவ்வளவு ஒப்பனை அப்பா. நெருங்கி வெல்லும் வெண்மை வாய்ந்த வேட்படை ஏந்திய வெள்ளாளன் வில்வடை ஏந்திய வெள்ளாளன் மென்மை இயல்புல மாதரர்க்கு எக்காலத்தும் காமமயக்கம் செய்யும் வல்லாளன் 2 தரம் வருது. எதிர் செலுகின்ற மதர்த்த விடையின் படியும் மணியேறு கோட்டாங்கு நோக்குவாள் சால அணியேறு தோளானை கண்டாங்கு அணியார்ந்த கோட்டி ஒளிய எழுந்து குலைமுகத்தை கோட்டி நுதல் சிவப்ப வாய் துளக்கின் நாட்டார்கள் எல்லாரும் கண்டாரென கடவுள் இங்காயம் நல்லாய்ப்படுமேல் படுமென்று மெல்லவே செல்லலுறுஞ்சரணம் கம்பிக்கும் தன்னுரு நோய் சொல்லலுறும் கொல்லி உடை செறிக்கும் நல்லாகம் காணல் உறுங்கண்கள் நீர்மல்கும் காண்பார் முன் நாணல் உறும் நெஞ்சமோட்டாது பூணாகம் புல்லல் உறும் அண்ணல்கை வாரானன்று இவ்வகையே அல்லல் உறும் அழுந்துயரால் மெல்லியலால் தன்னுருவம் பூக்கொன்றை தார்கொள்ள தான் கொன்றை பொன்னுருவம் கொண்டு புலம்புற்றால் பின்னொருத்தி. தெளிவுரை மேலோயத்தோணும். கழுத்திற்கட்டிய அழகிய மணியின் பேரோசையை கேட்டதும் அவ்விடத்தை உற்று பார்த்தவள் அழகுமிக்க தோள்களையுடைய உலாவந்த பரமனை கண்டாள். கண்டதும் பொலிவு நிறைந்த கூட்டத்தை விட்டு எழுந்து குலைவு உடைய முகத்தை பொலிவு குன்றி சுளித்து மேல போட்டது. பொலிவு குன்றி சுளித்து என்ன ராணியக்கா நிக்கிறீங்க? விட்டுட்டேன். நெட்டி சிவப்பேற வாய் திறந்து ஆனந்தி டெக்ஸ்ட் பண்றேன், நான் அதுல மினக்கிறேன்னு படியுங்க. ஆமா, பிளவிட்டா திருத்துங்க. நெட்டி சிவப்பேற வாய் திறந்து தோழியை நோக்கி, சிறந்த தோழியே, அந்த எனது பெருமான் இவ்விடத்தில் வந்ததை மென்மேலும் கண்ணெச்சில் படும் போலும் என்று இவ்வண்ணம் தோழியிடம் சொல்லிக்கொண்டே மெதுவாக பரமனை நோக்கி செல்ல அடியெடுத்து வைப்பாள். நடக்கும் போதே 2 கால்களும் நடுக்கம் அடைவாள். தனக்கு நேர்ந்த காதல் நோயை தோழியிடம் சொல்ல தொடங்குவாள். சொல்லி தடை நேர்படுத்தி கொள்வாள். இறைவனது சிறந்த திருமார்பை காண தொடங்குவாள். கண்களில் நீர் நிரம்ப பெருக்குவாள். நோக்குவார் எதிரில் பெரிதும் நாணங்கொள்வாள். மனம் பொருந்தாமல் ஆபரம் அணிந்த தன் மார்பை தானே தழுவுவாள். பெருமான் தன் கைக்கு அகப்பட்டான் என்று எண்ணி இவ்வண்ணமே பெரிது வருந்துவாள். மிக்க துன்பத்தால் நைகின்ற அம்மடந்தை தனது தேகத்தில் அப்பரமனது கொன்றை மலர் மாலையை சூட்டிக்கொள்ள அப்பரமனது கொன்றை மலர் மாலையை சூட்டிக்கொள்ள நினைத்து தான் கொன்றையின் பொன்னிறத்தை அடைந்தவளாய் கதறலானாள். அறிவை வயது
20 முதல் 24 வரை. ம். செங்கேழல் தாமரை போல் சிறடியால் தீதிலா அங்கேள் அறிவை பிராயத்தால் அறிவை அங்கேள் அறிவை பிராயத்தால் ஒன்கேளல் திங்களும் தாரகையும் வில்லும் செழும் புயலும் தங்கொழிசேர் செவ்வாயும் உண்மையால் பொங்கொழிசேர் மின்னார்வான் காட்டும் முகவொலியால் மெய்மையே தன்னாவார் இல்லாத்தகமையால் எந்நாளும் இல்லாரே எல்லாரும் வெள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பென்னும் சொல்லாலே அல்குற்கு மேகலையைச் சூழ்ந்தால் அணிமுலைமேல் மல்கிய சாந்தோடு பூன் புனைந்து. சிவந்த நிறமுள்ள தாமரை போன்ற சிறிய பாதங்களை உடையவளான குற்றமில்லாத அழகிற் சிறந்த அறிவை பருவம் உடைய குற்றமில்லாத அழகிற் சிறந்த அறிவை பருவம் உடைய வேறு ஒருத்தி உண்மை நிறமுள்ள முகில் கூட்டம் நிலைத்த ஒளி அமைந்த செவ்வாய்க்கிரமும் கொண்டிருத்தலினால் இவை முறையே நுதல் முத்து மாலையையும் பல்வரிசையும் புருவம் கூந்தல் வாய் ஆகியவற்றை குறிக்கும். இந்த முகில் கூட்டம் தலைமையிலையும் நிலைத்த ஒளி அமைந்த செவ்வாய்க்கிரகம் சிவந்த வாயையும் இருத்தலினால் அதெல்லாம் வேண்டிய இதுல குறிக்குது. மிக்க ஒரு பொழிந்தே மின்னல் அமைந்த வானத்திற்கு எடுத்துக்காட்டாக உள்ள திருமுகத்தை உடையவள், மென்மையாகவே தனக்கு ஒப்பானவர் இல்லாத தகுதி உடையவள், என்றைக்கும் பொருளில்லாத இளைகளை எத்தகையோரும் இகழ்வர், செல்வரை எல்லாரும் சிறப்பு செய்வர் என பெறும். சொற்களை அறிந்திருப்பதனால் நிதம்பத்தை சூழ்ந்திருக்கும்படி மிக உயர்ந்த மேகலையை சுட்டி காட்டினாள். அரைக்கி மேகலையை சுட்டி காட்டினாள். மேகலையான ஆபரணத்தை அணிந்தாளாம். அழகிய தலங்களில் மேல் நிரப்பிய மனம் வீசும் கலவை சந்தனம் பூசி மேலும் பல ஆபரணங்களையும் அணிந்து இடையிடையே உள்ளூர கண்டால் எழிலார் நடைபெடை எண்ணத்தை வென்றாள், அடியினை மேல் பாடகங்கொண்டு பரிசமைத்தால் பன்மணி சேர் சூடகம் முன்கை தொடர்வித்தாள், கேடில் சீர்பொன்னரி மாலை தலைக்கணிந்து பூன் கொண்டு மன்னுங்கழுத்தை மகிழ்வித்தாள், பொன்னென நாள் இன்னிசை வீணையை வாங்கி இமையவர்தம் அண்ணல் மேல் தானிட்ட ஆசையால் முன்னமே பாடல் தொடங்கும் பொழுதில் பரஞ்சோதி கேடிலா மால் விடை மேல் தோன்றுதலும் கூடிய. தெளிவுரை: மிகச் சிறுத்திருந்த இடை பாரந்தாங்காமல் வர வர வரிந்தி தேய்வுற்றது என்னும்படி செய்தாள். அழகு நிறைந்த நடையால் பெண் எண்ணத்தை வென்றவள். 2 கால்களிலும் பாடகம் என்னும் அணியை எடுத்து சிறப்புற அணிந்தாள். பல மணிகள் பதித்த சூடகம் என்னும் வளையை முன்னங்கையில் தொடர் உண்டாகும்படி அணிந்தாள். கெடுதியில்லா பெருமையுள்ள பொன்னெறி மாலையை தலையில் அணிந்து ஆபரணத்தை எடுத்து நிறைந்த கழுத்தை மகிழச் செய்தாள். திருமகளை ஒத்த இந்த அறிவை இனிய இசையை உடைய வீணையை எடுத்து இசை கூட்டி தேவர்களுடைய பெருமான் மீது தான் முன்னரேயே வைத்திருக்கும் காதல் காரணமாக பாட்டொன்று பாடத் தொடங்கும் நேரத்தில் மேலான ஒளிப்பிளம்பினாக உலா வந்த சிவபிரான் கெடுதல் இல்லாத மதத்த விடைமேல் காட்சி அளித்தலும். இன்னிசையும் இப்பிறப்பும் பேணும் இருந்தமிழும் மன்னிய வீணையும் கைவிட்டு பொன்னெனையீர் இன்றென்றே காண்பது எழில் நலம் கொள்ளேனேல் நன்றென்றே பெண்மை நமக்கென்று சென்றவண்டன் ஒன்களபம் மாடும் ஒளிவாள் முகத்திரண்டு கண்களபம் மாடுவ போல் கட்டுரைத்தும் ஒன்கேளல் கூந்தல் அவிழ்விக்கும் முடிக்கும் கலை திறத்தும் சாந்தும் மிதிரும் முலையார்க்கும் பூந்துகிலை
சூழும் அவிழ்த்தும் தொழுதும் அழுதும் சோர்துயருற்று ஆளும் மழுந்தும் அயாவுயிர்க்கும் சூழொழிய அங்கை வளைதொழுது காத்தாள் கலைகாவாள் நங்கை வளம் நலந்தோற்றாள் அங்கொடுத்தே நேர்ந்த நயனமான இசையும் இந்த பெண்மை கொஞ்சம் மேலே எடுக்கவர் நேர்ந்த தெளிவுற நேர்ந்த நயன இசையும் இந்த பெண்ணை பிறப்பையும் மேற்கொண்ட மேன்மையான தமிழையும் நிலை பெற்ற வீணையையும் கை நழுவச் சோர விட்டு திருமகளை ஒத்த தோழியர்கள் அழகு இன்றைக்குத்தான் அல்லவா பயனினை கண்டதாயிற்று இத்தலைவனை கணவனாக கொள்ளே நாயின் இப்பெண்ணை பிறப்பு நமக்கு இருந்தும் பயனில்லை அன்றோ என்று கூறியபடியே சென்று அந்த இறைவனுடைய சிறந்த திருநீறு தோய்ந்த மிக்க ஒளியுடைய திருமுகத்தில் கலத்தல் செய்வது போல இரண்டு கண்களால் தன் கருத்தை கூறி ஒளியுடைய கருத்த நிறம் வாய்ந்த கூந்தலை அவிழ்ப்பாள் மீண்டும் முடிப்பாள் ஆடையை திருத்தப்படுத்துவாள் சந்தனம் பூசும் தனங்களை நெருங்குவாள் அழகிய ஆடையை கட்டுவாள் மீண்டும் அவிழ்ப்பாள் வணங்குவாள் அழுவாள் சோர்வடையும்படியான துன்பம் அடைந்து ஆழ்வாள் மீண்டும் கரை ஏற முடியாதபடி அழுந்தி விடுவாள் அதிர்ச்சியோடு பெருமூச்சு விடுவாள் சூழ்ந்த ஒளியுடைய அழகிய கைவளைகளை காந்தனள் ஆடையை காக்க முடியாதவளாயினாள் எனவே பெண் மகளிர் சிறந்து அவ்வொரு அறிவையும் நலம் அனைத்தும் இழந்தவளாகி நின்றிட்டாள். அமுதம் அவை தெரிவை வயது 25 முதல் 30 வரை. அமுதம் அவையம் பெற்றனைய சீரார் தெரிவை பிராயத்தால் ஓரா மருளோசை இன்மழலை வாய்ச்சொலால் என்றும் இருள் நீர் புலரியே ஒப்பால் அருளாலே வெப்பம் இளையவர் காக்குதல் ஆளுச்சியோடு ஒப்பமைய கொள்ளும் உருவத்தால் வெப்பந்தீர்ந்து அந்தளிர் போல் சேவடியும் மங்கையும் செம்மையால் அந்திவான் காட்டும் மழையினால் அந்தமில் சீரார் முகம் மதியமாதலால் சேயிலையாளேரார் இரவின்னலில் கொண்டாள் சீராரும் கண்ணார் பயோதரம் ஒன்னுன்னிடையும் உண்மையால் தன்னிலங்காரின் சவி கொண்டாள் அன்னம் சேர் மாந்தளிர் மேனி முறுக்கி இதழ்வாயாதலால் பாய்ந்த இளவேனில் வன்மையால் மாந்தர் அறிவுடையீர் நின்மின்கள் அல்லார் போமென்று பறையறவு போலும் சிலம்பு முறைமையால் தெவிட்டாத அமுத அவயவங்கள் பெற்றிருப்பதையொத்த சிறப்பமெந்த தெரிவை பருவத்தை உடையவளாயொருத்தி உணர்தலுக்குரிய மருண்ட ஒளியுடைய இனிய மழலை மொழியான வாய்ச்சொற்களால் இருள் நீங்கிய காலை பொழுதையொத்தவள் ஆசையால் வெப்பத்தை இளங்காலகற்கு செய்தலால் உச்சிப்பொழுதுடன் சமநிலையா கொண்ட உருவமுடையவள் வெம்மை நீங்கி அழகிய மாந்தளில் போலும் செவ்விய பாதங்களும் உள்ளங்கைகளும் சுவந்திருக்கும் தன்மையால் அந்திப்பொழுதின் சிறப்பை காட்டும் அழகினையுடையவள் அழிவு இல்லா சிறப்பு நிறைந்த திருமுகம் மதி போன்று அமைந்திருத்தலால் எழுச்சி நிறைந்த ராப்பொழுதின் அழகை கொண்டவள் சிறப்பு நிறைந்து காம்பு அமைந்த பயோதரமும் நுண்ணிய இடையும் கொண்டிருத்தலால் குளிர்ந்த இளமையான மேகத்தின் அழகை கொண்டவள் நிறம் பொருந்திய மாந்தளிர் போலும் மேனியையும் முருக்கம்பூவின் இதழை போன்ற வாயையும் உடையவள் ஆதலினாலே இளவேனில் பருவமாக அமைந்த வளமுடையவள் ஆண் மக்களின் அறிவுடையவர்களே நில்லுங்கள் லத்திடம் இல்லாதவர்கள் செல்லுங்கள் என்று பறை அடிப்பது போன்ற சிலம்புகளை ராணிய காவடிங்கோ அன்மியூட் சீரார் திருந்தடிமேல் சேர்ந்தினாள் தேரல்குள் ஓராது அவள் ஓராதென்று சீராலே
அந்துகிலும் மேகலையும் சூழ்ந்தாள் அணிமுலைகள் மைந்தர் மனங்கவரும் என்பதனால் முந்துறவே பூங்கச்சினால் அடைய பூட்டுரி பொற்றொடியால் காம்பொத்த தோளினையை காம்பேவி வாய்ந்த சீர் நற்கழுத்தை நல்லாரத்தால் மறைத்து காதுக்கு விற்பகரும் குண்டலங்கள் மேவிவித்து மைப்பகரும் காவியங்கண்ணை கதந்தணிப்பாள் போலத்தன் தாவிய அஞ்சனத்தை முன்னூட்டி யாவரையும் ஆகுலமாக்கும் அழகினால் அன்னமும் கோகிலமும் போலும் குணத்தினால் ஆகி பலகருதி கட்டி கரிய வாய்க்கோடி அலர் சுமந்து கூளையாகி கலை கரந்து உய்யாதுமின்றி புறங்கமழ்ந்து கீழ் தாழ்ந்து கள்ளாவினாரும் கருங்குழலால் தெள்ளளிய தெளிவுரை சிறப்பு பொருந்திய திருத்தமான பாதங்களில் அணிந்தாள் தேர்த்தட்டு போன்ற நிதம்பம் நினையாமல் செல்லுதல் கூடாதென்று எண்ணி சிறப்பு முறையாமல் அழகிய ஆடையையும் மேகலையையும் சுற்றி அணிந்தாள். அழகிய தனங்கள் ஆடவர் மனத்தை கவர்ந்து விடும் என்ற எண்ணத்தால் முதலிலேயே வெண்மையான இரவிக்கையால் முழுதும் கட்டி பொன்னாலாகிய தொட்டியை எடுத்து மூங்கிலொத்த இரு தோள்களுக்கு காவல் வைத்ததென அணிந்து, அதாவது காம்பு மூங்கில் சீர்த்தி அமைந்த சிறந்த கழுத்தை உயர்ந்த முத்தாரம் அணிந்தமையால் மறைத்து செவிகளுக்கு ஒளிமிக்கதென எவராலும் சொல்லப்பெறும் குண்டலங்களை விரும்பி அணிந்து கருங்குவளை மலர் போன்றது எனும் அழகிய கண்களை பொம்மை தணிக்க முயன்றவள் போல் தன் செய்தமையை முதலில் கண்களுக்கு இட்டு தான் செய்த மையை முதலில் கண்களுக்கு இட்டு எவரையும் துன்பத்தில் சேர்க்கும் அழகு உடையவள். அன்னத்தையும் கோகிலத்தையும் ஒத்த குணம் உடையவளாய் பல வகையாய் சிந்தனை செய்து முடிந்து கருமை நிறம் உடையதாய் எண்ணிலா மலர்களை தாங்கி பின் பாகத்தில் இருப்பதாய் சிறிதும் ஆடையின் உட்புறத்தில் இல்லாமல் புறத்தில் மனம் வீசி கீழ் நோக்கி தொங்கி தேன் மனம் வீசும் கருமை உள்ள கூந்தலை உடையவள். செங்கழு நீர் பட்டுடுத்தி செங்குங்குமம் எழுதி அங்கம் கழுநீர்த்த ராமம் நுதல் சேர்த்தி பொங்கலிலார் பொற்கவற்றின் வெள்ளிப்பலகை மணி சூது நற்கமய நாட்டி பெரும்பொழுதில் விற்பகரும் தோளான் நிலை வேறு தோற்றங்கேடாய் நின்ற தாளாளன் சாடமகுடம் தோன்றுதலும் கேளாய நானார் நடக்க நடத்தார்க்கு இடையில்லை ஏனார் எழிலொழிக வேணும் குலத்தார் அகன்றிடுக குற்றத்தார் வம்மின் நலத்தீர் நினைமினீர் என்று சொற்கரிய தேவாதி தேவன் சிவனாயில் தேன் கொன்றை பூவார் அலங்கர் அருளாது போவானேல் காண்டால் அறிவன் என சொல்லி கை சேர்த்து வண்டார் பூங்கோதை வளர்ந்தோற்றாள் உண்டாய தெள்ளிய ஒளியையும் செங்கழு நீர் மலர் போலும் நிறமுடைய பட்டு சேரியை உடுத்தி சிவந்த குங்குமம் போட்டுட்டு அழகிய கழுநீர் மாலையை நீர்ல மலர்ற கழுநீர் மலரை மாலையா என்னும் ஆவணத்தை நெற்றியில் அணிந்து மிகுதியான பொலிவு அமைந்த பொன்னாலான
தாயக்கட்டையால் வெள்ளிப்பலகையில் மணிகளான சூதாடு காய்களை நன்கு பொருந்த வைத்து சூதுவோர் ஆடிக்கொண்டிருந்த போது ஒளி வீசும் தோள்களை உடையவனும் படைப்பு காப்பு அழிப்பு ஆகிய முத்தொழிலும் செய்வதாய் நின்ற திருவடிகளை உடைய பெருமானது சடைமுடி ஒன்றவும் தன்வசம் கிட்டாள். ஆகலின் சுற்றத்திலான அம்சம் படம் பயிர்ப்போடு கூடிய நாணமே செல். சிறப்பு என்னும் இன்று ஒன்று இங்குதான் தங்குதற்கு இனி இடமில்லை. திடம் என்பவரே செல்வீராக. அழகே நீங்குக. என்னை காக்கும் வரிசையில் இருப்பார் எல்லாரும் நீங்குக. குற்றம் என்பவர்களே வாருங்கள். சிறப்புடைய நாணம் திடம் அழகு முதலியவர்களே நீங்கள் என்னை மறவாது நினையுங்கள் என்று சொல்லிக்கொண்டே பவனி வந்தவன் கொண்டே அவ்வளவுதான். இல்ல வாசிக்கணும். கொண்டே பவனி வந்தவன் சொற்களால் குறிப்பிட்டு சொல்ல முடியாத தேவருக்கெல்லாம் ஆதிமூர்த்தியான சிவபிரானினில் கொன்றை மாலையை கொடுப்பான். தேன் நிறைந்த கொன்றை பூக்களால் ஆன நிறைந்த மாலையை கொடுக்காமல் போவானாயின் அவன் என்னை நோக்கினால் அவனை நான் ஒரு கை பார்க்கிறேன் என்று கூறி மிக்க சோர்வடைந்து வண்டுகள் ஆரவாரிக்கும் பூமாலையை சூரிய கூந்தல் தெரிவை தன் பெண்மை வளம் அழிந்து நின்றுட்டாள். 31 வயதுல இருந்து 40 வயது. நான் தானே பேரிளம்பெண் வயது 31 முதல் 40 வரை பெண்ணரசாய் தோன்றிய பேரிளம் பெண்மையாள் பண்ணமருமின் சொல் பனிமொழியாள் மண்ணின் மேல் கண்டு கெட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் என்றுதான் வரணும். ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உளவென்று பண்டையோர் கட்டுரையை மேம்படுத்தாள். கண்ணாடி மண்டலம் போல் விட்டிலங்கு நல்லுகிர் சேர் மெல்விரலாள் கட்டரவம் அஞ்ச பரந்தகன்ற அல்குளாள் ஆய் நலத்த வஞ்சிக் கொடி நுடங்கும் நுண்ணிடையாள் எஞ்சாத பொற்சப்பு 2 முகடு மணியளித்து வைத்தன போல் வளர்ந்தேந்தி ஒத்து சுணங்கும் திதலையும் சூழ் போந்து கண்டார்க்கு அணங்கும் அமுதமுமாய் தோன்றி இணங்கொத்த தெளிவுரை ஒளி பரவிய பெண்மை உலகுக்கே அரசத்தனமாக பிறந்த பேரிளம் பெண் பருவத்தால் ஒருத்தி இசையும் விரும்பத்தக்க இனிய சொல்லும் பணிவான மொழியும் உடையவள். நிலவுலகில் கண்டும் கேட்டும் சுவைத்தும் மோந்தும் தீண்டியும் விஷயங்களை அனுபவிக்கும் ஐம்புலனும் ஒளி பொருந்திய வளையலை உடையாளிடத்தே உள்ளன என்று சொல்லும் மேலோர் வாய்மை மொழியை மேன்மையாகும்படி செய்யும் தோற்றத்தினை உடையவள். ஆகாரமான கண்ணாடி போல விட்டு விட்டு ஒளிரும் தூய நகங்கள் அமைந்த மேன்மையான விரல்களை உடையவள். திரண்ட படமெடுக்கும் பாம்பு அஞ்சும்படி பரவி அகன்றுள்ள நிதம்பத்தை உடையவள். ஆராயும் நலம் உடைய வஞ்சிக் கொடி போல துவல்கின்ற சிறுத்த இடையை உடையவள். குறைவில்லாத பொன்னாலாகிய 2 முழு குடத்தின் அதாவது பூரண கலசத்தின் உச்சியில் நீலமணியை பதித்து வைத்திருப்போது வளர்ச்சி பெற்ற நரம்புகளை சுமந்து சமமாகி மேன்மையும் தேமலும் சுற்றிலும் நிறைந்து நோக்கினார்க்கு வருத்தமும் அமுதமுமாக்க காணப்பட்டு இப்படியெல்லாம் வர்ணிச்சு. ஓகே, இது 32 வயதுல இருந்து 40 வயதுக்கு அதுக்கே இப்படி வரணும். அவைகளுக்கு இப்படி அவையல் தானே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ். அது தெரியுது. அதுல கதையில அப்படித்தான் சொல்லி கொங்கையால் கோலம் கட்கு எல்லாம் ஓர் கோலமாம் நங்கையால் நாகிழவே தோழினாள் அங்கையால் காந்த குளம் பழித்தாள் காமவேள் காதலாள் சாந்தம் இலங்கும் அகலத்தாள் வாய்ந்துடனே ஏந்து குவிந்து திரண்டு மறைந்திருப்பாள் தேய்ந்து துடித்த செழும்பவளும் காய்ந்திலங்கி
முத்தமும் தேனும் பொதிந்து முனிவரையும் சித்தந்திரைகளும் செவ்வாயாள் ஒத்து பரிகிடந்து அஞ்சனம் மாடி மணிகள் உருவம் நடுவுடையவாகி பெருகிய தனங்கயலும் சஞ்சலமும் தோன்றாதால் வண்ணம் கடலனைய வாட்கண்ணாள் ஒன்னிறைந்த தெளிவுற ஒன்றுடன் ஒன்று நெருங்கி ஒத்துள்ள தனங்களை உடையவள் அழகுடைய அனைத்திற்கும் ஒப்பற்ற அழகினை உடைய பெண் மக்களின் சிறந்தவள் சிறிய மூங்கில் ஒத்த ஒரு இரு தோள்களை உடையவள் கைகளில் அழகால் காந்தல் மலர் தொகுதியை தோற்றச் செய்தவள் மன்மதன் விரும்பும் ரதி போல்வாள் சந்தனம் பூசியொளிரும் மரம் மார்பையுடையவள் இரண்டாக அமைந்து ஒப்பாகி குவி பெற்று திரட்சியிட்டு மடங்கி இரு முனையிலும் தேய்வு பெற்று துடித்து கொண்டிருக்கின்ற செழுமையான பவளம் போன்ற உதடுகளும் மிக்கு ஒளிரும் பற்களுடைய முத்துக்களும் ஊறல் நீரான தேனும் நிறைந்து முனிவர் மனதையும் கப்பமாக கொள்ளும் சிவந்த வாயினை உடையவள் செவ்வரிகள் சமமாக படர்ந்து அஞ்சனம் பூசி கருவெளிகளாலான நீல மணிகளின் உருவம் நடுவில் இருப்பதாய் புரட்சியாலும் ஒளியாலும் புரட்சியாலும் ஒளியாலும் மிக்க குளிர்ந்த அழகிய கயல் மீனும் சஞ்சலம் என்ற வெண்சங்கும் வெள்ளை விழிகளாக காணப்படுதலினால் சஞ்சலம் அது வரும் சலஞ்சலம் சலஞ்சலம் என்ற வெண்சங்கம் சலஞ்சலம் என்ற சஞ்சலம் அந்த அது ஒரு சஞ்சலம்ன்றது தெரியும் தானே ஒரு அதுக்கு வராது வெண்சங்குக்கு வராது சலஞ்சலம் சலஞ்சலம் என்ற வெண்சங்கும் வெள்ளை விழிகளாக காணப்படுதலினால் கடலில் தன்னை ஒத்த ஒளி வீசும் கண்களை உடையவள் குண்டலம் சேர் காதினால் குண்டலஞ்சேர் காதினால் கோல குளிர்மதிய மண்டலமே போலும் மதிமுகத்தால் வண்டலம்ப ஜோசனாறு குழலால் ஒளி நுதல் மேல் வாசிகை கொண்டு வடிவமைத்தாள் மாசில் சீர்பாதாதி கேசம் பளிப்பிலால் பங்கமைந்த சீதாரி கொண்டு தன்மை புகைந்தாள் மாதார்ந்த பண்கவரும் சொல்லார் பல்லாண்டேத்த பாயொளி சேர் வெண்கவரி வெள்ளைத்திடையிருந்து உண்கேளல் கண்ணவனை அல்லாது காணா செவி அவனது எண்ணரும் சீரல்லது இசை கொள்ளா அண்ணல் களலடி அல்லது கைதோளா அகதன்று அழலங்கை கொண்டான் மாட்டு என்பென்று எழிலுடைய உண்மை நிறமுள்ள குண்டலங்கள் சேர்ந்திருக்கும் செவிகளையுடையவள் சிலர்ந்த குளிர்ச்சியுள்ள மதிமண்டலம் போன்ற மதிக்கத்தக்க திருமுகமுடையவள் வண்டுகள் ஒளிப்ப ஒரு யோசனை தூரம் மனம் வீசும் கூந்தலையுடையவள் ஒளியுடைய நெற்றியில் மேல் வாசிகை என்னும் ஆவரணத்தை சேர்த்து சேர்க்கை அழகை செய்தவள் குற்றமில்லா சீர்த்தியும் அடிமுதல் முடிவரை பழிப்பு சொல்லற்கில்லாத சாமுத்திரிக இலக்கணமும் அமைந்தவள் தகுதியாக அமைந்து உள்ள சீதாரி என்னும் வாசனை எடுத்து உடம்புக்கு புகையூட்டினால் அழகு நிறைந்த இசையையும் பயப்படுத்தத்தக்க மொழிகளையும் உடைய தோழியர்கள் பல்லாண்டு பாட பரவிய ஒளி பொருந்திய வெண்சாமரை எடுத்து பலர் வீச கூட்டத்தின் நடுவிலிருந்து ஒளிரன் நிறமுடைய என் கண்களானவை அப்பெருமனை அல்லாது வேறு ஒன்றையும் காணாது என்னுடைய செவிகள் அந்த இறைவனது நினைத்துக்குரிய அரிய புகழை அல்லாது வேறெவர் புகழையும் ஏற்காது பெருமையிற் சிறந்த சிவபிரானது வீரக் கடல் அணிந்த திருவடிகளை அல்லாமல் வேறு எவரையும் எனது கைகள் கும்பிடாது அழகிய திருக்கரத்தில் அலையில் ஏந்திய பெருமானிடத்து கொண்ட என்மனத்து அன்பு அதுவேயாம். ராணிகாவடி.
இப்பத்தே பொம்பளை படிச்சினேன்னா அது மாதிரி செய்வி. படி வெண்பா விரித்துரைக்கும் போழ்தில் விளங்கொளி சேர் கண்பாவு நெற்றிக் கரைக்கண்டன் வெண்பால் அரி அரணம் செற்றாங்கு அலைபுனலும் பாம்பும் புரிசடை மேல் வைத்த புராணன் எரியரவில் ஆடும் இறைவன் அமரர் குலாம் தற்சூழ மாடம் அறையில் வரக் கண்டு கேடில் சீர் வண்ணச் சிலம்படி மாதரார் தாமுண்ட கண்ணெச்சில் எம்மையே ஊட்டுவான் அண்ணலே வந்தாய் வளை கவர்ந்தாய் மாலும் அருந்துயரும் தந்தாய் இதுவோ தகவென்று நொந்தாள் போல் கட்டுரைத்து கை சோர்ந்து அகமுருகி மெய் வெளுத்து மட்டி வரும் பூங்கோதை மால் கொண்டாள் கொட்டிமை சேர் பண்ணாரும் மின்சொல் பனை பெருந்தோள் கண்ணெச்சில கண்ணோச்சில் கண் பார்வை கண்ணோச்சில் கட்டுரைத்து கை சேர்ந்து அகம்பெழுத்து எங்க வருது கண்ணோச்சி வண்ணச் சிலம்படி மாதரார் தாமுண்ட கண்ணோச்சில் கண்ணெச்சில் இல்ல கண்ணோச்சில் கண்ணின் பார்வையாலே கண்ணோச்சிலா கண்ணெச்சிலண்டு தான் கிடக்காண்டி நேனாதானே இது கண்ணெச்சில் கண்ணெச்சில் எம்மையே ஊட்டுவான் கண்ணோச்சில் கண்ணெச்சில் ஒற்ற கொம்பன் நானா உன்னோனாதான் இப்படி வந்தாலும் பிள்ளை அது பிள்ளை கண்ணோச்சில் தான் தாமுண்ட கண்ணோச்சில் கருத்துல பாப்போமா கண்ணால பார்த்து அண்ணலே வந்தாய் வளை கவர்ந்தாய் மாலும் அருந்துயரும் தந்தாய் இதுவோ தகவென்று நொந்தாள் போல் கட்டுரைத்து கைகோ சோர்ந்து அகமுருகி மெய் வெளுத்து மட்டி வரும் பூங்கோதை மால் கொண்டால் கொட்டிமை சேர் பண்ணாறு மின்சொல் பனை பெருந்தோள் செந்துவர்வாய் பெண்ணாரவாரம் பெரிதன்றே விண்ணோங்கி மஞ்சடையும் நீள் குடுமி வாழ்நிலா வீட்டிருந்த செஞ்சடையான் போந்த தெளிவிரை என்று சொல்லும் அழகுடைய வெண்பாவை பிரிவாக இப்பேரிலம் பெண் பாடிக்கொண்டிருக்கும் அவ்வமயம் விளக்கன் தங்கிய ஒளி பொருந்திய கண் பரவியிருக்கும் நெற்றியை உடையவரும் திருநீலகண்டனும் ஆகாயத்து இருந்த முப்புறங்கள் எனப்படும் மாற்றார் மதில்களை புன்னகையால் அழித்தவனும் அலைகளையுடைய கங்கையையும் அரவினங்களையும் முறுக்கேறிய அச்சடையின் மேல் வைத்திருக்கின்ற மிக பழையவனும் சர்வசம்ஹார காலத்து நள்ளிரவில் தாண்டவம் செய்பவனுமான எம்பெருமான் தேவர்கள் கூட்டம் தன்னை சூழ்ந்து தொடர உயர்ந்த மாளிகைகளை உடைய வீதியில் உலாவர நோக்கி கெடுதி இல்லாத சிறப்புள்ள அழகான சிலம்பணிந்த பாதங்களை உடைய பெண்கள் தாம் கண்டதாலான கண் பார்வையால் நேர்ந்த தோஷங்களை எல்லாம் பெருமானே அதான் இதுல சொல்லப்படுது என்ன அதான் நீங்க சொன்னா சரி கண் பார்வையால் நேர்ந்த தோஷங்களை எல்லாம் பெருமானே எமக்கே சேர்ப்பதன் பொருட்டு வந்தனை வந்ததும் எம் கை வளையல்களை கவர்ந்து கொண்டாய் மேலும் காம மயக்கமும் நீங்குதற்கு அரிய துன்பமும் கொடுத்தனை இது உனக்கு தகுதியாகுமோ என்று மனம் நொந்தவள் போல் வாய்மைப்பட கூறி அயற்சிமிக்கு மனம் கசிந்து உருகி உடல் வெண்மை நிறமடைந்து நிமிரும் பூமாலை சூடிய அப்பேரிளம் பெண் மயக்கம் கொண்டவள் ஆனாள். இல்ல அது சில நேரம் அந்த எழுத்து பிழை இல்லாமல் இருக்கும், இதுக்கு அதுதான் அர்த்தமா இருக்கும் என்று சொன்ன மாதிரி அர்த்தம் சரியா இருக்கும். உங்களோட பெரிய புராணத்துல வேறுங்க என்ன கிடக்கண்டு இந்த உங்கள்ட்ட இல்லையே என்ன தனாட்
அப்படித்தான் வரும். விளக்கம் இல்லையோ? வாயில இருந்தா நெச்சில் வரும். விளக்கம் இல்ல. அந்த அந்த விளக்கம். எழுத்து அந்த கண்ணெச்சில் நோ நொச்சிலொண்டு கொண்டு வேற. நொச்சி நோனா தான் இருக்கு. ஓ அரவில் அது எழுத்து புலவுல வாயில இருந்தா நெச்சில் வரும், கண்ணுல இருந்து கண்ணை நோக்குறது. நீங்க சொல்ற சரியமோ? அப்ப ஏனண்டி அது எல்லாத்துலயும் சரியான எழுத்து அளவு வேற பிழை இல்ல. இருக்கு. கன புள்ளையார் எழுத்து பிள்ளைகள் நான் திருத்த இல்ல, கன எழுத்து பிள்ளைகள் இதுல இருக்கு. இல்ல அவன்ட புத்தகத்திலயும் அப்படி இருக்கா? என்னது தனா சொல்றா தண்ட புத்தகத்திலயும் இதுல இருக்கிற போலதானா கண்ணெச்சில் அது புத்தகத்திலயும் எழுத்து பிள்ளான் பிள்ளை. வாயில இருந்தா நெச்சில் வரும், கண்ணுல இருந்து நோக்கம் தான் வரும். கண் நோக்குறானே கமலா. கண்ணெச்சில் நான் ஒரு புத்தகத்திலயும் படிக்கல. கண்ணெச்சில் கண்ணீரை சொல்லலாம் அவங்க. அல்ல, இல்ல, அந்த கண்ணீர் அந்த உங்களுக்கு நான் சொல்றது விளங்க இல்ல. அது சரி, நீங்க சொல்ற அந்த அர்த்தம் சரியண்டி. இஞ்ச அவைகள் அந்த சில நேரம் இதுகளே ஒரு அழகுபடுத்த அப்படித்தான் போடுவினா. அப்ப அந்த எச்சிலுக்கு ஒரு அந்த அந்த கண் எச்சிலண்டு வரையக்குள்ள ஏதோ ஒரு அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லையோ எனக்கு அது சிலதுகள் அப்படி வாரது என்னன்னு. கண்ணில நீர் வந்தா அது கண்ணுக்கு எச்சுதானே, வாயில நீர் வந்தா வாயின் எச்சு. அது அப்படி வராது உள்ள. ஒவ்வொன்றுக்கு ஒன்று இருக்கு தானே. செவிப்புலன்னு கொண்டு இருக்கு, வாய் கொண்டு இருக்கு, கண்ணு கொண்டு இருக்கு, மூக்கு கொண்டு இருக்கு. எச்சிலண்டு வரையக்குள்ள அது கண் எச்சில் இல்ல, கண் நான் சொல்றேன். ஏன்னு சொன்னால் புத்தகத்திலயும் இப்படி இருக்கு, இஞ்சையும் இருக்கு. நான் பார்த்த வேற வெப்சைட்லயும் ஆனா கருத்துல கண் பார்வைதானே இருக்கு. அதுக்கா இருக்குது. அதுக்குத்தான் அது கண் பார்வையதான் சொல்லி இருக்கு. பார்வையால அந்த தோஷங்களை கண்ணோச்சலால் அப்படி இருக்கலாம். தோஷங்களை எல்லாம் பெருமானே எமக்கே சேர்ப்பதன் பொருட்டு வந்தனை என்றான். கண் நோக்கம் தான் அதுல நோக்கத்தால. கண் இல்ல, அந்த என்னன்னா நாங்க பாக்குற பார்வையிலும் பிள்ளை சரி இருக்குத்தானே. ஆகாயத்தை அளாவி மேகங்கள் வந்து தங்கும் நீண்ட சிகரங்களை உடைய ஒளியுடைய பிரமதி சிறப்புடன் அமர்ந்திருந்த செக்கர் வானம் போன்ற சடையுடைய பெருமான் உலா வந்த வீதியில் கொட்டிக்கொண்டே இருக்கும் இமைகள் சேர பெற்ற கண்களையும் இசை வந்து அமையும் இனிய மொழிகளையும் பருத்த பெரிய தோள்களையும் சிவந்த பவளம் போன்ற வாயையும் உடைய கமலா மேல உடைய கணக்கம் முடிஞ்சது. இப்பெண்களின் உங்களோட முடிஞ்சது ராணி. பெண்களுடைய 4 வரி இருக்கு. இப்பெண்களுடைய ஆரவாரம் பெரிதாய் இருந்தது. பெண்ணீர்மை ராணி ஆமா அண்டிபடி கேட்டும். பெண்ணீர்மை காமின் பெருந்தோள் இணைகாமின் உண்ணீர்மை மேகலையும் உள்படுமின் தென்னீரக்காரும் கொன்றையந்தார் காவாலி கட்டங்கள் ஊரேறு போந்தது உலா. பெண்மையின் இயல்பை காத்து கொள்ளுங்கள், பெருமை வாய்ந்த முன்பலையில் அணிந்த 2 தூள்களையும் காத்து கொள்ளுங்கள், நெக்கத்தக்க நேர்மையுள்ள மேகலையும் அளாவண்ணம் அகப்படுத்துங்கள். ஏனெனில் தெளிந்த கங்கை நதியையும் கார்காலத்தில் மிக்கு மலரும் கொன்றையாகிய அழகிய மாலையையும் சூரிய கவாலியும் மழுவேந்தியனா பெருமான் ஊர்கின்ற விடையின் மேல் உலா வந்தான். சேந்தனர் திருக்கைலாய சேரமான் பெருமாள் கைலாய ஞான உலா முற்றிற்று. ஓம் நமச்சிவாய. நாளைக்கு கைலை பாதி காலத்தி பாதி திருவந்தாதி. நல்லா இருக்கு இந்த பாட்டு.